இப்போ 2020ல ஸ்மார்ட் ஃபோன் சார்ஜிங் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஒரு வாஸ்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டுனே சொல்லலாம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே போகுது. புது புது இனோவேஷன் வந்துகிட்டே தான் இருக்குது. அதில் ஒரு இனோவேஷன் தான் இந்த சார்ஜிங் போர்ட். அப்படி என்ன தான் புதுசாக கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். ரொம்ப வருஷமாக எல்லா ஆண்ட்ராய்ட் ஃபோன்லையும் மைக்ரோ யூஎஸ்பி போர்ட்டு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மைக்ரோ யூஎஸ்பி 2.0 யூஸ் பண்ணி 480 Mbps நம்ம டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். எல்லா மொபைல் சார்ஜர்லேயும் ஒரு சைடு யூஎஸ்பி டைப் ஏ இருக்கும், இன்னொரு சைடு மைக்ரோ யூஎஸ்பி இருக்கும். யூஎஸ்பி டைப் ஏவை சார்ஜிங் அடாப்டரில் இன்சர்ட் பண்ணுவோம், மைக்ரோ யூஎஸ்பி போர்ட்டை ஃபோனில் இன்சர்ட் பண்ணுவோம். முன்னெல்லாம் எல்லா ஃபோன்ஸும், அதாவது ஃப்ளாக்ஷிப், பட்ஜெட், அப்படி எல்லா சீரீஸ்லையும் மைக்ரோ யூஎஸ்பி தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. பட் எப்போ டைப் சி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களோ ஃப்ளாக்ஷிப் சீரீஸ்லாம் மைக்ரோ யூஎஸ்பியிலேருந்து டைப் சிக்கு மாறிட்டாங்க. நம்மளும் ஹை அண்ட் ஃபோன்ஸில் டைப் சி போர்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். டைப் சியில் மைக்ரோ யூஎஸ்பியோட மிகப்பெரிய ப்ராப்ளமை ரெக்டிஃபை பண்ணாங்க. மைக்ரோ யூஎஸ்பி யூஸ் பண்ண ஃபோனில் இன்சர்ட் பண்ணும்போது கரெக்ட் டைரக்ஷனில் தான் இன்சர்ட் பண்ணணும். அப்படி மாற்றி பண்ணால் யூஎஸ்பி பின்னோ இல்லை ஃபோனில் உள்ள போர்ட்டோ உடஞ்சி போயிடும். பட் நீங்கள் டைப் சியை யூஸ் பண்ணால் நம்ம எந்த டைரக்ஷனில் வேணாலும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். நைட்டில் டார்க்காக இருக்கும்போது கூட கஷ்டமே இல்லாமல் இன்சர்ட் பண்ணிக்கலாம். டைப் சியில் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடை கூட பயங்கரமாக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. 480 Mbps மைக்ரோ யூஎஸ்பி எங்க, 10 Gbps USB 3.1 டைப் சி எங்க. இதனாலே டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஸ்பீடு ரொம்பவே வேகமாக இருந்துச்சு. இப்போ 2020லலாம் எல்லா ரேஞ்ச் ஸ்மார்ட் ஃபோன்ஸ்லையும் டைப் சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மைக்ரோ யூஎஸ்பி கொடுத்தா ஒரு குத்தமாக மாறிடுச்சு. இப்போலாம் 2020ஓட ட்ரெண்டே மரண ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் டைப் சி போர்ட்டும் தான். இப்போது சில பிராண்டெல்லாம் அவங்க ஃபோனில் 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக்கை கட் பண்ணிவிட்டு டைப் சியிலேயே ஹெட்ஃபோன் சப்போர்ட்டை எடுத்துகிட்டு வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்டா 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக்கை கட் பண்ணிட்டேன்னு கேட்டால் வெக்கமே இல்லாமல் 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக்கை கொடுக்க இடம் இல்லைன்னு சொல்கிறாங்க. முன்னெல்லாம் 3.5mm ஹெட்ஃபோன் இருக்கும்போது சில பிராண்ட்ஸ் அவங்க பாக்ஸ்லேயே ஹெட்ஃபோன்ஸ் கொடுத்தாங்க. பட் எப்போ ஹெட்ஃபோன் ஜாக்கை கட் பண்ணாங்களோ பாக்ஸில் ஹெட்ஃபோன்ஸ் கொடுக்குறதே இல்லை. ஏதோ சில பிராண்ட்ஸ் கன்வெர்ட்டர் இன்க்ளூட் பண்ணுறாங்க. பட் இப்போல்லாம் அதுவும் இல்லை. இந்த காரணத்தை யூஸ் பண்ணி பிராண்ட்ஸ்லாம் அவங்களோட பிஸ்னஸ் தந்திரத்தை காட்ட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக்கு இல்லை, ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைப் சி ஹெட்ஃபோன்ஸு வாங்கணும். இல்லை டைப் சி டு 3.5mm கன்வெர்ட்டரை யூஸ் பண்ணணும். அதுவும் இல்லைனா ஒயர்லெஸ் ப்ளூடூத் ஹெட்செட்டுக்கு மாறணும். ஸோ அவங்க ஃபோனில் லான்ச் பண்ணும்போதே அதோட அக்சசரிஸை ஒரு ப்ளூடூத் ஹெட்செட்டையும் சேர்த்து லான்ச் பண்ணுவாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக பே பண்ணி வாங்கணும். இதனால் நிறைய யூசர்ஸ் ப்ளூடூத் ஹெட்செட்டை வாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போலாம் ப்ளூடூத் ஹெட்செட்டு ரொம்பவே காம்பேக்டாக மாறிடுச்சு. மூட்டை பூச்சி சைஸுக்கு தான் இருக்குது. 2020ல் லான்ச் பண்ணுற லேப்டாப்ஸ்லாம் கூட டைப் சி போர்ட்டை இன்க்ளூட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக காரணம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. ஸோ என்ன காரணம்னு ரிசர்ச் பண்ணி பார்த்தா லேப்டாப்போட சைஸை குறைச்சு காம்பேக்டாக மாற்றுறாங்க. HDMI போர்ட்டெல்லாம் கட் பண்ணிட்டாங்க. ஏன் இனிமேல் லேப்டாப்பில் 3.5mm ஜாக்கை கூட கட் பண்ணிடுவாங்க. இந்த டைப் சினால பல ஆடியோ அண்ட் வீடியோ மோட்ஸுக்கெல்லாம் கூட சப்போர்ட் பண்ண முடியும். ஒன் போர்ட் ஃபார் எவ்ரிதிங், இதான் ஃபியூச்சர். இனி வர லேப்டாப்ல எல்லா போர்ட்ஸையும் ரிமூவ் பண்ணிட்டு 2 இல்ல 3 டைப் சி போர்ட்டை மட்டும் கொடுத்தாலும் பெரிய விஷயம் இல்ல. டைப் சியை யூஸ் பண்ணி டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் மட்டும் தான் ஃபாஸ்டா பண்ணலாம்னு நினைக்காதீங்க. சார்ஜிங் ஸ்பீடு கூட அதிகமா இருக்கும். அதான் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுக்குற பிராண்ட்ஸ் நிறைய பேரு டைப் சி தான் கொடுப்பாங்க. கூகுள், சாம்சங் மாதிரி பிராண்ட் எல்லாம் அவங்களோட ஹையர் அண்ட் போன்ஸ்ல டைப் சி டு டைப் சி சார்ஜர் கொடுக்குறாங்க. இதுல யூஎஸ்பி போர்ட்டே கிடையாதுங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா டைப் சில தான் ஃபாஸ்ட் சார்ஜிங் எஃபெக்டிவா இருக்கும். அப்புறம் பவர் லாஸ் ரொம்ப இருக்காதுன்னு சொல்றாங்க. இனிமேல் டைப் சி தாங்க ஃபியூச்சர். மொபைல்ஸுக்கு மட்டும் இல்லாம எல்லா எலக்ட்ரானிக்ஸுக்குமே அதான். பட் சில பிராண்ட்ஸ் இன்னுமே அவங்க இப்போ லான்ச் பண்ற போன்லலாம் டைப் சி கொடுக்காம இருக்காங்க. என்னதான் சொல்றதுன்னு தெரியல. ஸோ இனிமே போனோ இல்ல லேப்டாப்போ வாங்க போறீங்கன்னா அதுல டைப் சி போர்ட் இருக்கான்னு பார்த்துட்டு வாங்குங்க. வாங்கிட்டு இதுல இல்ல அதை வாங்கிக்கலாம்னு ஃபீல் பண்றது வேஸ்ட் தாங்க. Subscribe now and press the bell icon. Never miss an update.